ஏதாவது ஒரு கதை சொல்லு. ஒரு வீரனோட கதையை கேளுங்க. வீரனோட கதை. சூத்திரதாரியின் சூதனை எரித்து அகங்காரனின் நெஞ்சை கிழித்து மாயாசுரனை நிர்மூலமாக்கும் துரையாய் நொந்து வெந்தவரின் பரவசத்தை சுமந்து வந்தார் ஒரு மகாதா. பயந்து மருகி பதரை சுருங்கிய சந்திரன் முகிலின் முந்தானையில் அஞ்சு ஒளிந்திருக்க ஜோதியாய் ஒரு பெண் எரிமலை ஒன்றை பெற்றெடுத்தார். எரியும் தீயினில் பொழியும் மழை போல் சாவின் வீட்டினில் காலனை வென்றவன். ஆணவத்திற்கு எதிராய் கிளர்ச்சி ரூபத்தில் லங்கேஸ்வரனுக்கு எதிராய் வெள்ளேந்தி நின்றார். எரியும் ஜமதக்னி கோபத்தை மீறி சர்வமும் தான் என்ற பரமனை வினவினார். வேட்டைக்காரரை வேட்டையாட ரணவேட்டையனாய் வந்தார்.